இந்த டே இவ்ளோ சூப்பரா மாறும்னு யோசிக்கவே இல்லைங்க. அதிசயமா மண்டே மார்னிங் அதுவுமா அபார்ட்மெண்ட்ல குட்டீஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. என்னடான்னு கேட்டா சம்மர் ஹாலிடேஸ்னு சொல்றாங்க. இவங்கள பாக்குறப்பதான் சின்ன வயசுல லீவுக்கு சித்தி வீடு மாமா வீடுன்னு ஸ்கெட்யூல் போட்டு கசின்ஸோட ஸ்பெண்ட் பண்ண டைம் தான் ஞாபகம் வந்துருச்சுங்க. எல்லாரும் சென்னை பெங்களூர்னு பக்கத்துல தான் இருக்கும். ஆனா நிம்மதியா பேசி சிரிச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாள் இல்ல வருஷமே ஆயிருச்சு. நெட்வொர்க்கிங் நம்ம ரியல் நெட்வொர்க்ஸை விட்டு ரொம்ப தூரமா போயிட்டோம். அதான் சரி ஃபார்வர்ட் மெசேஜஸ் அண்ட் குட் மார்னிங் மட்டுமே வர நம்ம ஃபேமிலி குரூப்ல ஒரு மெசேஜ் இனிஷியேட் பண்ணி விட்டேன். வாங்கப்பா எல்லாரும் ஒரு வீக்கெண்ட் மீட் பண்ணுவோம்னு. எல்லாருமே ஹாப்பி ஃபேமிலி கிரேட் ஃபேமிலி மாயாண்டி குடும்பத்தார் பாண்டவர் இல்லம்னு ஒரு குரூப் வச்சிருப்பீங்கல்ல, அதை தூசி தட்டி விடுங்க. ஏன்னா லைஃப்காக பிஸியா ஓடிட்டே இருக்கிறப்போ ப்ரொஃபஷனல் மாஸ்க் எல்லாம் கலட்டி வச்சுட்டு நம்மளா மட்டுமே இருந்து எதை பத்தி யோசிக்காம இந்த குட்டீஸ் மாதிரி ஜாலியா உங்க வண்டவாளம் எல்லாம் தெரிஞ்ச உங்க கசின்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.